குட் மார்னிங் கைஸ். இன்னைக்கு சண்டே ஒரு ரைடுக்கு கிளம்பிட்டோம். ஆல்ரெடி பாதி தூரம் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அது ரெக்கார்ட் ஆச்சான்னு எனக்கு தெரில. இஃப் ரெக்கார்ட் ஆச்சுன்னா நான் இதை கட் பண்ணிடுறேன். இல்லை அப்படின்னா நான் வேறு நிறைய பேசிகிட்டே வந்தேன். என்னோடய கோவத்தெல்லாம் நான் வந்து இதில் சொல்லிட்டு இருந்தேன். கோவம் இல்லை, நிறைய வருத்தம், ரெண்டுமே தான். என்னென்னா வீட்டிலிருந்து வரப்பவே நான் வந்து விலாக் மோட்டோ விலாக் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன். பட் என்ன ஆச்சுன்னா எனக்கு வீட்டிலேருந்து கிளம்புறதே ஒரு பெரிய போராட்டம் ஆயிடுச்சு. ஒரு டைமும் பெர்மிஷன் வாங்குறதுக்குள்ளே நான் செத்து பொழைச்சி தான் வருவேன். ஒரு டைமும் வெளியே போகணும் அப்படின்றதுக்கு வீட்டில். ஆனால் இந்த டைம்லாம் பயங்கரமாக இது என்னென்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கோயம்புத்தூர் இஷ்யூ போயிட்டுருக்கு அப்படின்னு. அந்த இஷ்யூவால் எங்கள் வீட்டில் வந்து பயங்கரமாக பயந்துட்டாங்க. போக வேணாம், அவங்களுக்கு நான் போகக்கூடாது வெளியே. இன்றைக்கி எங்கள் அம்மாலாம் வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க போல், நான் போக மாட்டேன்னு சொல்லுவேனா அப்படின்னு. எங்கள் டாடி வந்து பேசவே இல்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு டைமும் பெர்மிஷன் வாங்கிட்டு வருவேனா. பார்க்குறவங்களுக்கு வந்து என்னடா இவன் ஜாலியாக இருக்கா, இவளுக்குலாம் ஈஸியாக பெர்மிஷன் கிடச்சிரும்லாம் வந்து என்கிட்ட கேட்பாங்க. உங்களுக்கு என்னப்பா ஈஸியாக கிடச்சிரும் அப்படிலாம் சொல்லுவீங்க, ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னு. பட் ஆனால் ஒரு டைமும் நான் என்னை ப்ரூவ் பண்ணி பெர்மிஷன் வாங்கி ப்ரூவ் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துருக்கேன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் இந்த டைம் வந்து அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க. ஆப்வியஸாக இருக்கும்ல, எல்லா பேரண்ட்ஸ்க்குமே அந்த பயம் இருக்கும். ஒரு வீட்டில் பொண்ணு இருக்குது அப்படின்ற எல்லா வீட்டில் இருக்கவங்களுக்கும் பயம் இருக்கும். ஏன்னா அவங்க பண்ணது அந்த மாதிரி காரியம் தானே. அதோட இம்பேக்ட் தான் என் வீட்லேயும். பட் என்னால் உட்கார முடியாது வீட்லேயே. வந்து எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறது எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தெரியுமா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? இதுக்கு ஒரு டைமும் பெர்மிஷன் வாங்க. ஆஸ் அ கேர்ளாக வந்து நான் பைக்கிங் பண்ணுவேன், பைக் வாங்கிட்டு நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன், ஊர் சுற்ற போகிறேன் அப்படின்றது. டு யூ கைஸ் திங்க் ஃபேமிலி வில் அக்செப்ட் தட், பேரண்ட்ஸ் வில் அக்செப்ட் இட்? கண்டிப்பாக கிடையாது. அப்படி மீறியும் வந்து நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்காக நான் எவ்வளோ விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் ஒரு டைமும் என்னை நான் ப்ரூவ் பண்ணுறதுக்கு. திருப்பியும் நான் வந்து எங்கள் அம்மா இன்னைக்கு சொல்லி தான் அனுப்புகிறாங்க, நீ சேஃபாக போயிட்டு வரேன்ற ஒரே காரணத்தினால தான் உன்னை நான் வெளியே விட்டுறேன், இல்லாட்டி வந்து விட மாட்டேன் அப்படின்றாங்க. அது எனக்கு எவ்வளோ வந்து இதாக இருக்குது அப்படின்னு தெரியுமான்னு எனக்கு தெரில. என்னோட பெயினை வந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் விட்டால் அப்படியே என் கண்ணிலேருந்து போலன்னு தண்ணி வந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு நான் ஹெவி ஹார்ட்டோடு இருக்கேன். ஒரு டைமும் அதே மாதிரி தான் நான் ரைட் ஸ்டார்ட் பண்ணுவேன். பட் இன்றைக்கெலாம் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. அவங்களுக்கு வந்து நான் பண்ணுறது பிடிக்காம இல்லை, பிடிக்கும். பட் ஆனால் ஒரு பொண்ணாக இருக்காளே, பையனாக இருந்தால் பிரச்சனை இல்லையேன்னு அவங்க யோசிக்கிறப்போ அது எனக்கு எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்குன்னு தெரியுமா? அதே மாதிரி இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலே வந்து அதை பற்றின நியூஸ் தான். கோயம்புத்தூர் இஷ்யூ. அதுலேயும் அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறப்போ ஓ மை காட் சாமி, என்னன்னா இந்த டைம்லாம் வந்து எனக்கு என்னடா இவங்க இப்படி பேசுகிறாங்க அந்த பொண்ணை அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன் அவள் அந்த நைட்டில் அங்கே இருக்கா, ஏன் அவள் வந்து போனா, என்ன பண்ணிருந்தா அவள், அங்கே என்ன ட்ரெஸ் போட்டிருந்தா, அபண்டன்ட்டான பிளேஸ்க்கு ஏன் போனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவள். அதுலேயும் ஒரு இன்டர்வியூலாம் சொல்ல முடியாது. அவங்க கொடுத்தது யாரோ 2 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதான் அந்த 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் 2 பேர் போல இவங்க. அவங்க 2 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் வந்து கேட்குறான், அதை காரில் தானே இருக்காங்க, இப்போ அவங்க வராங்கன்னு தெரிஞ்ச அப்போவே கார் எடுத்துகிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்குறான். அதுக்கு இன்னொருத்தன் வந்து பதில் சொல்கிறான், முன் சீட்டில் இருந்தா தெரியும், பின் சீட்டில் தானே இருந்தாங்க அப்படின்னு. அவன் முன் சீட்டில் இருந்தாலும் பின் சீட்டில் இருந்தாலும் உன்னோட பிரச்சனை என்ன? அதில் உன் பொண்ணு அங்கே இருந்திருந்தாலும் நீ அப்படி தான் கேட்பியா? என் பொண்ணு வந்து பின் சீட்டில் இருந்தா அப்படி சொல்லுவியா? அது எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த பொண்ணு ஆல்ரெடி வந்து எவ்வளோ பெயினை கோத்ரோ பண்ணிருக்கான்னு நம்ம யாருக்கும் தெரியாது. அவள் ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன நிலமையில இருக்குன்னு தெரியாது, என்ன கோத்ரூ பண்ணிருக்கான்னு தெரியாது, அவள் என்ன மென்டாலிட்டியில். யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடக்கிறப்போ அவள் எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருப்பா. அதுவும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் இருக்குன்றதுக்காக நீ என்ன வேணால் பேசலாமா? அப்படி தான் இருக்குது எனக்கு. அவளோட அந்த டைமில் அவங்க
வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்களா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும் நமக்கு அப்படின்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது வேற. இதெல்லாம் வந்து நினைக்கிறப்போ நான் என்னடா தப்பு பண்ணேன்? ஏன் இப்போ உங்களுக்கு புரியுதா? என்னோட அந்த பொண்ணுக்கு அப்படி நடந்துருச்சுன்னு ஒரு சைடு இருக்கு. மற்ற பொண்ணுங்களோட பேரண்ட்ஸ் வந்து என்ன மைண்ட் செட்ல இப்போ இருப்பாங்க, மற்ற பொண்ணுங்க எவ்வளோ சஃபர் ஆவாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன் நான் சஃபர் ஆகுறதுக்கு? நான் எந்த தப்பும் பண்ணலையே. இந்த விஷயத்தால நான் வந்து ஏன் வீட்லயே உட்காரணும்? வீட்டில் உட்காந்தா தான் நான் வந்து சேஃபா இருப்பேனா? இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருக்குங்க. பட் I just don't want to spoil my day. ஓகே, நம்ம விளாக்குள்ள போகலாம். கிளைமேட் செமையாக இருக்குங்க, பயங்கரமான மிஸ்ட்டு, லைட்டாக குளிரும் இருக்கு. ரைடிங் ஜாக்கெட் போட்டு நல்ல குளிர் தெரியுது. ஏதாச்சும் சாப்பிடணும், பசிக்குது. நான் கேமரா ஆன் பண்ணாமலே பேசிட்டே வந்திருக்கேன் அவ்வளோ தூரத்துக்கு. ஆன் ஆச்சா இல்லை கட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. இன்னைக்கு vlog நான் இப்படி ஸ்டார்ட் பண்ணுவேன்னு நினைக்கல. எனக்கு இது ட்ரீமுங்க. இந்த ரோட்ல வந்துட்டு என்னோட பைக்ல, அதுவும் நான் வாங்கின பைக்ல தனியா இப்படி வரணுன்றது எவ்வளோ பெரிய ட்ரீம் தெரியுமா எனக்கு. கிளைமேட் இன்னைக்கு இப்படியே இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். உங்களுக்கு சன் தெரியுதா? சன் ரைஸ் ஆகுறது. மிஸ்ட் எல்லாம் கவர் ஆயிருக்கனால பெருசா ஒன்றும் தெரியாது. எங்கேயோ முடிவானது. கீழே போயிருக்கணுமோ? வாவ், செமையா இருக்குங்க பார்க்க. கேமரா தெரியுமான்னு தெரியல, தெரியும்னு நினச்சிதான் ஆன் பண்ணேன். இந்த ரோடு செம்மையா இருக்கு. என்னப்பா இப்படி இருக்கு ரோடு? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆஹா, உடனே இப்படி ஒன்று சொல்லிடுவாங்க. என்ன ஊர் அது? நான் ஸ்பெல் பண்ணி படிக்கிறதுக்குள்ள அது போயிருச்சு. லூர்துபுரம். ஓகே ஓகே. யாருமே இல்லை, ஜாலியா இருக்கு ரோடு. அன்னைக்கு நான் கூருக்கு போறப்ப அப்படிதான் போனேன்னு நினைக்கிறேன்ப்பா. எனக்கு தெரிஞ்சு இந்த வழியில தான் போனேன்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே, ஏதோ சொல்றீங்க. ஒரு நாய் வந்து அடிச்சிருச்சு. ஓ மை காட்.
ஆமாம்மா, நாய் அடிச்சு செத்துருச்சு. நான்லாம் அடிக்கல, ஆல்ரெடி யாரோ அடிச்சிட்டாங்க போல. நல்லா கிரீனியா இருக்கு. என்ன கோயில் இது? அந்த எல்லசாமின்னு சொல்லுவாங்களே அதுவா? ஓ ஓ, கருப்பு ராயரா? கருப்பு ராயர் முனியப்பனா? ஒத்த சடை. ஓகே. சத்தியமங்கலம், புளியம்பட்டி, பண்ணாரி, மைசூர். ஓகே. வந்துட்டே இருக்கேன் சார், பின்னாடியே தான் சார் வரேன். இப்போ நம்ம போயிட்டு சுற்றிட்டு வரணுமா? ஓகே சார். எங்க? அங்கேயா? போடுறா தம்பி பிரேக்க. வாழவாடியா? யாரை பார்த்து வாழவாடின்ற? ஆனால் வாழவாடின்னு ஒரு ஊர் இருக்குடா. இல்லை, வாழவாடி. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். லாலா, நெல்லை லாலா டிஃபன்ஸ், அங்கே தான் வீடியோவில் நெல்லை லாலா டிஃபன்ஸில் வந்து 2 ரோஸ்ட்டு, ஒரு வடை. 110 ஆச்சு. 110 தானே? உங்ககிட்ட தான் கேட்டேன் இப்போது. ஓகே, எஸ், 110 ருபீஸ் ஆச்சு. நல்லாயிருக்கு. நீங்கள் அந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணிங்க அப்படின்னா அங்கே ட்ரை பண்ணுங்கள். சின்ன கடை தான், பட் ஓகே, நல்லாயிருக்கு. வீடியோட லென்த்து ரொம்ப அதிகமாக போகுது கைஸ். இப்படியே போட்டேன்னா உங்களுக்கு பார்க்க போர் அடிச்சிடும். எனக்கு எடிட் பண்ணவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் பார்ட் 1 பார்ட் 2 உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். எஸ், இதோட இந்த வீடியோவை நான் வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்ரி டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே வீடியோஸ் வந்து அப்லோட் ஆயிரும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். See you all in the next video. Bye bye.